ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் குக் ஃபார் யூ தமிழ். சம்மர் முடிஞ்சோடனே வர்ற இந்த காற்று மழை காலத்துக்கு பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சளி, இருமல், காய்ச்சல்ங்கிறது ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி வரப்போ நம்ம வீட்டிலே எப்படி ஈஸியாக இதை சீக்கிரமாக குணமாக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணி எப்படி சளியை குணப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கரண்டி வச்சிடணும். கரண்டியில் 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். அந்த தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரம், இது இப்போ நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக கிடைக்கிது. ஒரு சின்ன பீஸ் மட்டும் உடைச்சி இந்த தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கணும். இந்த பச்சை கற்பூரம் கரையிற வரைக்கும் சூடானா போதும். கற்பூரம் எண்ணெயில் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். நான் இன்னைக்கு டெமோக்காக ஒரு பொம்மையை வச்சு செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணால் போதும். பச்சை கற்பூரம் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணது கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தைங்களோட நெஞ்சு பகுதியில் இந்த மாதிரி வட்டமாக மசாஜ் பண்ணி விடணும். அதே மாதிரியே முதுகு பகுதியிலையும் சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணணும். சளி இருமல் இருக்கிறப்ப குழந்தைங்க அழுதுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ ரொம்ப நல்ல ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. காதுக்கு பின் பகுதியும் அதே மாதிரி பண்ணணும். மூக்கோட மேல் பகுதியில் நீட்ட வாக்கில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடணும். 1 மாத குழந்தையிலேருந்து இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ நல்லா நிம்மதியாக அவங்க தூங்குவாங்க. அடுத்து கற்பூரவள்ளி இலையை வச்சு சளி இருமல் எப்படி குணப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இந்த இலையை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கற்பூரவள்ளி இலை நல்லா மொத்தமாகவும் வாசனையாகவும் அதோட சைடில் நல்லா அரும்பரும்பாகவும் வந்திருக்கும். இந்த இலையை டெய்லிக்கு 1 சாப்பிட்டா போதும். நம்மளோட நோய் எதிர்ப்பு தன்மைங்கிறது அவ்வளோ அதிகரிக்கும். இந்த இலையை வச்சு ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் மேலே கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள். கற்பூரவள்ளி இலை எல்லாத்தையுமே நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை மட்டும் எடுத்து இடுக்கியில வச்சு இந்த மாதிரி அடுப்பில் காட்டி 2 பக்கமும் வாட்டிக்கணும். இந்த மெத்தடை 6 மாதத்துக்குள்ள, அதாவது தாய்ப்பால் மட்டும் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். 6 மாதத்துக்கு மேலே சாப்பிட ஆரம்பித்த குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் பயப்படாமல் ட்ரை பண்ணலாம். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சளி இருமல் வந்துச்சுன்னா இந்த வைத்தியம் எல்லாமே நாங்கள் செய்வோம். 95% இதிலே அவங்களுக்கு சரியாயிடும். நம்ம வாட்டின கற்பூரவள்ளி இலையை இந்த மாதிரி நல்லா மடித்து பிழிஞ்சு விட்டோம்னா அதில் அவ்வளோ சாறு வரும். ஒரு இலைக்கே பாருங்கள் எவ்வளோ சாறு வந்திருக்கு. கற்பூரவள்ளி சாறில் 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது 2ஐயும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் 2 நாள் கண்டினியூவாக கொடுத்தீங்கன்னாவே சளி இருமல்லாம் காணா போயிடுங்க. அடுத்து வெத்தலையை வச்சு சளி இருமல் எப்படி குணமாக்குறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி விளக்கு, அப்படி இல்லைன்னா மண் விளக்கு எடுத்துக்கணும். வெத்தலையோட 2 பக்கமும் தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா தடவிக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி அதிகமாக இருந்துச்சுன்னா சளியெல்லாம் சீக்கிரமாக கரைஞ்சிடும். சளினால குழந்தைங்களுக்கு மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டாங்கன்னாலும் அதுக்கும் இது நல்ல ரிலீஃப் கொடுக்கும். வெத்தலையில் தேங்காய் எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் வெத்தலையோட முன் பக்கமும் பின் பக்கமும் இது மாதிரியே விளக்கில் காட்டி நல்லா வாட்டிக்கணும். இது குழந்தைங்களுக்கு பண்ணுறப்போ கண்டினியூவாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு பண்ணுங்க. காலையில் ஒரு டைம், நைட்டில் ஒரு டைம் பண்ணால் போதும். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம், கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்ததுக்கப்புறம் குழந்தைங்களோட நெஞ்சு பகுதி, முதுகு, காதுக்கு பின்பக்கம் வச்சு விடணும். இந்த மெத்தடை 1 மாத குழந்தையிலேருந்து நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். அடுத்து இதை நல்லா மடித்து குழந்தைங்களோட மூக்குக்கு பக்கத்தில், மூக்குக்குள்ளே வச்சிடக்கூடாது, மூக்குக்கு பக்கத்தில் வச்சோம்னா சளியிலான மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா அது சரியாகி ஈஸியாக உங்களால் மூச்சு விட முடியும். அடுத்து மூலிகை தண்ணீரால் எப்படி சளி இருமலை குணமாக்குறதுன்னு பார்க்கலாம். நான் 250 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதில் 5 துளசி இலை சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால நம்மளோட உடம்புல இருக்க கிருமியெல்லாம் அழித்து நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தும். இது சீரகம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சீரகம், அதாவது சீர் அகம். நம்மளோட அகத்தை சீராக வச்சுக்கிறத இதை சேர்க்குறோம். கற்பூரவள்ளி இலையை 1 கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம ரெகுலராக குடிக்கிறதுனால நமக்கு சளி, நெஞ்சு சளி, வறட்டு இருமல், காய்ச்சல், அஜீரண பிரச்சனை எது இருந்தாலும் சீக்கிரம் சரியாயிடும். நம்ம சேர்த்து 250 ml தண்ணி 200 ml குறையிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்கணும். இப்போ 200 ml தண்ணி குறைஞ்சிருச்சு. தண்ணி இந்த மாதிரி கிரீன் கலர்ல தான் இருக்கும். நம்ம சேர்த்த சீரகம், கற்பூரவள்ளி, துளசியோட எசன்ஸ்ல அதில் நல்லா இறங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மூலிகை தண்ணியை எல்லாருமே குடிக்கலாம். சிலருக்கு இந்த மெத்தட்லாம் தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் ஃபார் யூ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய், தேங்க்யூ.